Hi guys, welcome to Cinema Cap Tamil YouTube channel. So இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்கு. 2019 வந்த இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் டப்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக படம் பார்த்தீங்கன்னா சோனி லீவில் பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் அதை போய் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அப்படின்னா நம்ம சேனலில் கூட பார்த்துக்கலாம். ஸோ இந்த படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பேராசைட். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு படம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு கொரியன் மூவி. ஸோ தமிழ் டப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. படத்தோட IMDb ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 8.5 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ரெடி நிறைய படம் எடுத்திருக்காங்க. இவருக்கு எடுத்த படம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்டாக சூப்பராக இருக்கும். ஸோ இவர் எடுத்து இந்த பேராசைட் படம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டாக எடுத்திருக்காங்க. படத்தோட கான்செப்ட் என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ சிம்பிள் ஸ்டோரி தான், ஆனால் பட் படம் செம்மங்க, வேற லெவலுங்க. படம் ஸ்லோவாக தான் ட்ராவல் ஆகும். ஆனால் படம் நீங்கள் வந்து சைலண்டாக அப்படியே நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆசை வந்துடும். இந்த படம் பார்த்தீங்கன்னா மல்டி லாங்குவேஜ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் சொல்லி எல்லா லாங்குவேஜும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த லாங்குவேஜ் நீங்கள் பார்க்கணுமோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா சோனி லீவில் பார்த்தீங்கன்னா நீ அதில் கூட போய் இந்த படத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த படத்தை இன்கேஸ் நீங்கள் இன்னும் பார்க்கணும்னா ஸோ டெஃபினட்டாக நீங்கள் போய் இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. பார்த்துட்டு வந்து எப்படி இருக்கு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நான் இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்சி போயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு தரமான படம். படம் பார்த்தீங்கன்னா 4 ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்கு. அதாவது என்னென்ன அவார்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பிக்சர் சொல்லக்கூடிய ஒரு அவார்டு வாங்கியிருக்கு, பெஸ்ட் டைரக்டிங் சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்கு. இந்த படம் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபியூச்சர் ஃபிலிம் சொல்லக்கூடிய ஒரு அவார்டு வாங்கியிருக்கு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஸ்க்ரீன் பிளே சொல்லக்கூடிய 4 அவார்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் வாங்கியிருக்கு. இந்த படம் பார்க்கலாமா ப்ரோ சொல்லி என்கிட்ட கேட்டால் ஸோ கண்டிப்பாக ஒரு ஒர்த்தடான மூவி. இது கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த படம் பார்க்கலாம். ஸோ இந்த படத்தை ஃபேமிலியாக கூட பார்க்கலாம். ஸோ 18+ காட்சிகள் பார்த்தீங்கன்னா அது அதிகமாக இருக்கவே இருக்காது இந்த படத்தில். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு ட்ராமா கேட்டகரி தான். ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா காமெடியும் இந்த படத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சேட் ஹியூமரை கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது கிளைமேக்ஸில் வந்து ரொம்பவே ஃபீல் ஆகிடும். ஸோ நீங்கள் ட்ராமா லைவர் மூவியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒருத்தான ஒரு ட்ராமாவாக இருக்கும் இந்த படத்தில். படத்தோட கான்செப்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் ஒரு ஸ்டோரியை ரொம்பவே டிஃப்ரெண்டாக கொண்டு போய் வச்சிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி இருக்கும். அந்த ஃபேமிலி வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கும். ஸோ அவங்க பீஸாக அந்த மாதிரி பேக்கிங் பண்ணி வித்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு மூலியமா பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கும். ஸோ அவர் அந்த வேலையை என்ன பண்ணுவார் பார்த்தா அவங்க ஃபேமிலி இருக்கிற தங்க கசின், அதாவது தங்கச்சி சிஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை வாங்கி கொடுப்பாரு. அதாவது கசின் சொல்லி தெரிஞ்சவங்க சொல்லி அந்த வேலையை வந்து வாங்கி கொடுப்பாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணுவானா ஸோ அந்த வீட்டில் இருக்கிற ஒரு டிரைவரை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவானா ஸோ அவங்க அந்த டிரைவரை காரில் ஒரு பேர் இவங்களோட இன்னர்ஸை போட்டுட்டு ஸோ அந்த டிரைவர் வேலையை தூக்கிட்டு அவங்க அப்பாவை வந்து அந்த டிரைவராக ஆக்கிடுவாங்க. ஸோ அவங்க டேடி வந்து அந்த டிரைவர் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து வீட்டில் இருக்கிற வேலைக்காரியை வந்து எப்படி உடம்பு சரியில்லை சொல்லி அவங்களோட வேலையை விட்டு தூக்கிட்டு அவங்களோட ஒய்ஃப் வந்து வேலையை வந்தாங்க. டோட்டல் ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா அந்த ரிச்சான பிஸ்னஸ் மேன் வீட்டில் வந்து ஸ்டே பண்ணிவிடுவாங்க. அதாவது ஆளுக்கு ஒரு பொய்யான கேரக்டர் சொல்லி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இவங்க வந்து அந்த பணக்கார லைஃப் வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இவங்க வந்து அந்த லைஃபை என்ஜாய் பண்ணும்போது தான் இவங்களுக்கு அந்த ஒரு சில பிரச்சனைலாம் வரும். ஸோ அந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு மாறி ஸோ இவங்க லைஃப்பை டோட்டலாக எப்படி மாற்றி போடுறது தான் இந்த படத்தோட முழு கதையை. ஸோ இவங்க வந்து அந்த ரிச்சான லைஃப்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டல் ட்விஸ்டே வந்துடும். அந்த படத்தில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பொய்யான கேரக்டராகவே அந்த படத்தில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த படத்தில் மிகப்பெரிய கிளைமேக்ஸ் சீனே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆசைப்படலாம், எந்த அளவுக்கு ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஆபத்தும் வரும், விளைவும் வரும். ஸோ அதுதான் இந்த படத்தோட மாரல் மாதிரி எடுத்துருக்காங்க. செமையான படம், ரொம்ப ட்விஸ்ட் அதிகமாக உள்ள ஒரு படம். இந்த படம் யார் பார்க்க கண்டிப்பாக பாருங்கள். ஒரு கொரியன் மூவி தமிழ் டப்பில் சூப்பராக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொரியன் மூவிஸ் அண்ட் சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோஸ்ட்லி கொரியன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ஃபேன்ஸாக அதிகம். மோஸ்ட்லி கேர்ள்ஸாக பார்த்தீங்கன்னா கொரியன் மூவிஸ் அண்ட் சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக ஸ்ப்ரெட் ஆனதான் இந்த கொரியன்ஸ் வந்து இந்தியாவில் பயங்கரமாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொரியன்ஸ் மூவிஸ் பார்த்துருங்க. கொரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரீச் ஆகின்னு இருக்குது. ஸோ நம்ம இந்தியாவில் கூட நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நான் கூட பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொரியன்ஸ் மூவியில் வந்து டிஃப்ரெண்ட்டான கதை, ஓரளவுக்கு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ கொரியன்ஸ் மூவியில் ரொம்ப லைக் இருக்குது. ஸோ அதில் இந்த படம் வேற லெவலில் இருக்குது. யார் இந்த படம் பார்க்கலாம் கண்டிப்பாக பாருங்கள். சூப்பரான தரமான படம் தான் இந்த பேராசைட். இதாங்க இந்த படத்தோட ஸ்டோரி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சஜஷன் சொல்லுங்கள். ஸோ see you soon. Bye bye friends.